அடிக்கடி உங்களுக்கு சளி பிடிச்சிக்குதா? மூக்குன்னு இருந்தா சளி இருக்கு தானே சாமி. அதாவதுங்க சளி பிடிக்கிறது ஒரு சாதாரணமான ப்ராப்ளமாவே நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா இது மூலமா உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி பல டாக்டர் சொல்றாங்க. சோ சளியில இருந்து பாதுகாத்துக்க நான் சில ஃபுட்ஸ் சொல்றேன், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை, ஆப்பிள், இஞ்சி, வெள்ளரிக்காய், பைனாப்பிள், ப்ரோக்கோலி, பூசணி விதைகள், வெஜி பழங்கள் அண்ட் முள் சீத்தாப்பழம் இதெல்லாம் நீங்க சாப்பிட்டாலே இது சளியை கரைச்சுடுங்க. சோ இது மூலமா உங்களுக்கு அதிகமா சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகும். சோ இதை நீங்க ஃபாலோ பண்ணி ஹெல்த்தியா இருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.